வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கிச்சன்ல சூப்பரான ஃபிஷ் பக்கோடா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபிஷ் பக்கோடா பண்றதுக்கு ஒரு மிக்ஸி ஜார்ல 2 துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா பெரிய பச்சை மிளகா நான் பாதி சேர்த்திருக்கேன், சின்ன பச்சை மிளகானா 2 சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கோர்ஸா அரைச்சு எடுத்துக்க போறோம். பாருங்க, அரைச்சாச்சு. இன்னைக்கு நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு முள் இல்லாத மீன் எடுத்திருக்கேன். இது நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கிறேன். தண்ணி சுத்தமா வடிச்சிருங்க. இதுல நம்ம அரைச்சு வச்சிருக்கிற பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட சேர்த்துக்கிறேன். இதுல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கலர் நல்லா பிரைட்டா வரும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இத நம்ம மீன் உடைஞ்சிராம லைட்டா பெசரி விட்டுக்கலாம். பாருங்க, பெசரி விட்டாச்சு. இப்ப இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். 5 நிமிஷம் ஆயாச்சு. இதுல நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சேர்க்கல. 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு முட்டை உடைச்சு இதுல நான் சேர்த்துக்க போறேன். இதுக்கப்புறமா ஒரு 1/4 லெமன் அளவுக்கு நான் இதுல பிழிஞ்சு விட்டுக்க போறேன். ஃபிஷ் நீங்க ஜாஸ்தி எடுத்தீங்கன்னா 1/2 லெமன் வரைக்கும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் நல்லா பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் நல்லா கலந்து விட்டுக்க போறேன். கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம ஊற விட போறோம். அப்பதான் ஃபிஷ்ல நல்லா மசாலா போய் சாரும். பாருங்க, நல்லா பெசரி விட்டாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறோம். பாருங்க, மீன் நல்லா ஊறி இருக்கு. ஒரு ஃப்ரையிங் பேன்ல நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திருக்கேன். ஃப்ரை பண்ற அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற ஃபிஷ் இதுல நான் சேர்த்துக்கிறேன். ஃபிஷ் சேர்க்கிறப்போ கொஞ்சம் தனித்தனியா சேர்த்துக்கோங்க. பக்கத்துல சேர்த்தோம்னா போய் ஒட்டிக்கிறோம். நம்ம இதுல இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் அரைச்சு சேர்த்துருக்கிறதுனால அந்த ஃபிஷ்ஷோட வாசனை ரொம்ப இருக்காது. நிறைய பேருக்கு மீன் சாப்பிட பிடிக்காது. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்க பக்கோடா பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பா குழந்தைங்களுக்கு இந்த ஃபிஷ் பக்கோடா ரொம்பவே பிடிக்கும். பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இதை நான் லைட்டா திருப்பி விட்டுக்கிறேன். நல்லா கலர் மாறி பொரிஞ்சு வந்திருக்கு. பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இந்த ஃபிஷ் பக்கோடாவுக்கு கிரீன் சட்னி வச்சு சர்வ் பண்ணோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க, ஃபிஷ் நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இப்போ இதை நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு வடிகட்டி எடுத்துக்க போறேன். இப்போ மீதி இருக்கிற மீனையும் இதே மாதிரி நம்ம எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்ல கலர் மாறினோன்னு நம்ம வெளியில எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளோட ஃபிஷ் பக்கோடா சூப்பரா ரெடி ஆயாச்சு. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஈஸி தமிழ் ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.